பச்சை பயிரை வச்சு ஒரு சைடிஷ் சூப்பராக செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இது வந்து மார்னிங் தான் ஊற வச்சேன் பச்சை பயிறு. பாருங்கள், ஒரு கடாய் வச்சுருக்கோம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கணும். உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வேக வச்ச பாசி பயிறு இங்கே வச்சுருக்கோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணி மாதிரி கிளறிட்டு ஒரு நிமிஷம் தட்டு போட்டு மூடிடுங்க. சூப்பராக கிளறியாச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடுங்க. சூப்பராக பச்சை பயிறு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.